காடு முழுக்க வெயிலில் காய்ந்தது. எல்லா விலங்குகளும் நிழலை தேடி ஓடியது. ஒரு சிறிய முயல் ஒரு பனை மரத்தின் அடியில் அமர்ந்தது. அருகே ஒரு சிறிய மழலை ஓடிக்கொண்டிருந்தது. அது ஒவ்வொரு மரத்தையும் பார்த்து, ஏன் நீங்கெல்லாம் இப்படி அமைதியா என்று கேட்டது. முயல் சிரித்து, வெயில் தாங்களையே பாப்பா என்றது. மழலை மேலே பார்த்தது. திடீரென்று சில கருமேகங்கள் வந்தன. பாரு, மழை வருது என்று கத்தி மகிழ்ந்தது. மழை பெய்ய ஆரம்பித்ததும் முயல் தன் காதுகளை குடை போல் தூக்கியது. மழலை சிரித்துக்கொண்டு, நீங்க நல்ல குடை என்றது. இருவரும் மழையில் துள்ளி விளையாடினர். மழை நின்றதும் முயல் சொன்னது, மழை நம்மை சுத்தம் செய்வது மாதிரி மனசையும் துடைக்குது. படிப்பினை: மகிழ்ச்சி எப்போது வரும் என்று காத்திருப்பதை விட வரும் பொழுது அதை முழுதாக அனுபவிப்பதே சிறந்தது. காட்டின் நடுவில் ஒரு வலிமையான சிங்கம் மரத்தின் கீழ் சோம்பலாக ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தது. மேலே கிளையில் அமர்ந்திருந்த ஒரு சிறிய குருவி அதை பார்த்து கிண்டலிட்டது. ஹாஹா, சிங்கராஜாவே கூட சோம்பேறியா கிடக்கிறாரா? உங்களை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க என்று சிரித்தது. சிங்கம் சிரித்தபடி, அரசனுக்கும் ஓய்வு தேவை, அது பலத்தை அதிகப்படுத்தும் என்றது. அதே சமயம் திடீரென பலத்த காற்று வீசி தூசி சிங்கத்தின் கண்களில் விழுந்தது. சிங்கம் கண்ணை திறக்க முடியாமல் வலித்தது. குருவி அவன் வேதனையை கண்டு பறந்து வந்து தனது சிறிய அலகாலும் சிறகாலும் சிங்கத்தின் கண்களை மெதுவாக சுத்தம் செய்தது. சிங்கம் நிம்மதியடைந்து நன்றியுடன், சின்ன பறவையும் பெரிய உதவி செய்ய முடியும் என்றது. குருவி சிரித்து, உதவிக்கு பெரியவன் சிறியவன் என்ற வித்தியாசமில்லை, மனசு இருந்தாலே போதும் என்றது. அந்த நாளிலிருந்து சிங்கம் குருவியை தனது தோழனாக மதித்தது. காட்டில் இருந்த மற்ற மிருகங்களும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டன. உண்மையான வலிமை நல்ல மனசில்தான் இருக்கிறது. ஒரு பசுமையான காட்டில் முயல் வேகமாக ஓடி, என்னால யாரும் சமமாக முடியாது, என் கால்களின் வேகத்துக்கு யாரும் போட்டியில்லை என்று பெருமையுடன் சொன்னது. அருகே அமர்ந்திருந்த அணி சிரித்துக்கொண்டு, எனக்கு உன்னைப் போல வேகம் இல்ல, ஆனா உழைப்பும் சேமிப்பும் இருக்கிறது என்றது. முயல் அதை கேலி செய்து, உன் சின்ன கைகள் சின்ன உடம்பு என்ன செய்ய போகுது என்று கிண்டலிட்டது. அணி அமைதியாக சிரித்தது. நாட்கள் கடந்தன. குளிர்காலம் வந்தபோது பனி பொழிந்து காடு வெறிச்சோடி உணவு அரிதானது. முயல் பசியுடன் ஓடினாலும் எங்கும் எதுவும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் அணி தனது சேமிப்பை எடுத்து அமைதியாக சாப்பிட்டது. பசியால் துடித்த முயலைக் கண்டு அணி தனது கொட்டைகளில் சிலவற்றை அவனுடன் பகிர்ந்தது. முயல் வெட்கப்பட்டு, உன் அறிவும் உழைப்பும் தான் உன்னை காப்பாத்துச்சு என்றது. அணி சிரித்தபடி, வேகம் மட்டும் போதாது, அறிவும் முன்னோக்கிய சிந்தனையும் தேவை என்றது. காடு முழுக்க காலை வெளிச்சம் பரவியது. மரங்கள் பச்சை பச்சையாக, பறவைகள் பாடிக்கொண்டிருந்தன. மயில் தனது அழகை குளிர்ந்த காற்றில் விரித்து நடனமாடிக் கொண்டிருந்தது. திடீரென்று கருமேகங்கள் திரண்டு வானம் மாறியது. முதல் மழைத்துளி மயிலின் இறக்கையில் விழ அது சிரித்தது போல அசைந்தது. மழை கொட்டிக்கொண்டே வந்தது. பல்லாயிரம் துளிகள் பூமியை அடிக்க காடு வாசம் நிறைந்தது. மயில் ஆனந்தத்தில் துள்ளி ஆடியது. அருகே காகம் குடைபிடிக்க முயன்று தன் இறகை நனைத்து கொண்டது. மயில் சிரித்துக்கொண்டு, நனைந்தால்தான் அழகு பெருகும் என்றது. மழை நின்றதும் வானவில் தெரிந்தது. மயில் அந்த வண்ணத்தை நோக்கி தன் இறகை விரித்து வணங்கியது. படிப்பினை: சூழ்நிலை மாறினாலும் மகிழ்ச்சியை தேடத் தெரிந்தால் ஒவ்வொரு நாளும் அழகாக மாறும். வெயில் காலம் தீ போல எரிந்தது. மரத்தின் கிளையில் ஒரு அணில் அமர்ந்து வியர்வையுடன் மூச்சுவிட்டது. ஆஹா, இவ்வளவு வெயிலா? நான் ஒரு குளிர்ந்த பழம் கிடைத்தா நல்லா இருக்கும் என்று மனதில் நினைத்தது. அப்பொழுது காற்று அடித்து ஒரு பழுத்த மாங்கனி மரத்திலிருந்து விழுந்தது. அணில் மகிழ்ச்சியுடன் குதித்து, இதுதான் என் அதிர்ஷ்டம் என்று பாய்ந்தது. ஆனால் பழம் அருகே ஒரு மயில் வந்தது. அது என் மரத்திலிருந்து விழுந்தது என்றது. அணில் சிரித்து, மரம் உன்னுடையதா, பழம் பூமியின் பரிசு என்றது. இருவரும் சண்டையிட ஒரு குரங்கு வந்தது. நான் நடுவர் என்றது. அது பழத்தை மூன்றாக பிளந்து 2 பங்கையும் அவர்களுக்கு, சிறு பங்கையும் தன்னிடம் வைத்துக் கொண்டது. மயிலும் அணிலும் ஒரே நேரத்தில் சிரித்தனர்.
சண்டை போட்டால் நம்மை விட புத்திசாலிகள் பலர் காத்திருக்கிறார்கள் என்று அணில் சொன்னது. படிப்பினை: பகிர்ந்தால் அனைவருக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். சண்டை போட்டால் 3ஆம் நபர் சாப்பிடுவார்.